கொத்தமல்லிய சாதாரணமா நினைக்காதீங்க. கொத்தமல்லி தலையை உணவை அலங்கரிக்கவும் கமகமவென வாசனைக்காகவும் தான் பயன்படுத்தி வரும். ஆனா இதோட மருத்துவ குணத்தை பற்றி தெரிந்திருந்த நம் முன்னோர்கள் சமையலில் தவறாத கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு வந்திருக்காங்க. கொத்தமல்லி இலைகள்ல பல்வேறு வைட்டமின்கள், கனிம சத்துக்கள் இருக்கு. இதன் விதை காரம், கசப்பு, துவர்ப்பு, இனிப்பு என 4 விதமான சுவைகளை உடையது. உடலின் செரிமான சக்தியை தூண்டி உண்ட உணவை நன்கு ஜீரணமாக செய்யும் தன்மை கொத்தமல்லிக்கு உண்டு. ரத்தத்தில் உள்ள கொழுப்பு அளவை பெருமளவு குறைக்க உதவுகிறது கொத்தமல்லி. வாய்ப்புண்களை குணப்படுத்தும் தன்மையும் கொத்தமல்லிக்கு உண்டு. இது தவிர கண் நரம்புகளில் உள்ள வறட்சியை போக்கி கண்ணையும் பலமடைய செய்யுமாம்.